குங்குமாதி ஆயில் உங்க ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்றதுக்கு 4 drops போதும். குங்குமாதி ஆயில என்னென்ன இன்க்ளூட் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குக்குமி ஆயில், ஆல்மண்ட் ஆயில், ஆலிவ் ஆயில், கோட் மில்க், அதே மாதிரி மஞ்சள் வச்சு 21+ ஹெர்ப்ஸ் போட்டு பண்ணிட்டு இருக்கோம். குங்குமாதி ஆயில் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா தேமல், மங்கு, கருவளையம், நம்ம நெக்ல இருக்க பிளாக் மார்க்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிடும்.